தினமும் அதிகாலையிலேயே எழுந்திருச்சு இந்த அம்மா மாவு அரைச்சு விற்பனை செய்வாங்க. வாடிக்கையாளர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகறாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் மாவு கொடுத்து முடிச்சாலும் இவளோட கஷ்டம் தீந்தபாடு இல்ல. மனசுக்குள்ள ஒரு சின்ன கனவு, அது இன்னும் எட்டாக்கனியாவே இருக்கு. தேவைக்கேத்தபடி மாவு கொடுக்க அவங்களால முடியல. அந்த வெறும் பாத்திரம் மட்டும் அவங்களையே பாத்துக்கிட்டே நின்னுச்சு. நேத்தும் 10 பேர் திரும்பி போனாங்க மாவு இல்லன்னு சொல்லி. ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தா முன்னாடியே அரைச்சு வச்சுக்கலாம்ல. இது என்னோட கனவு மட்டும் இல்ல, நம்ம 2 பேரோட வாழ்க்கையே மாறும். உன்னோட கஷ்டம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா கையில பணம் இல்லல. வாடகையும் பையன் படிப்பு செலவும் போகுது. ஃப்ரிட்ஜுக்கு எங்க இருந்து வாங்குவோம்? இது என்னோட வலிக்குது. இந்த மாத்திரைய பாருங்க, சூட்ல கரைஞ்சு போச்சு. அம்மாக்காக வாங்கின மருந்து பயனே இல்லாம வேஸ்ட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதிமுக விலையில்லா ஃப்ரிட்ஜ் கொடுக்காங்க. நாமும் வாங்கலாம், நமக்கும் கிடைக்கும். நம்ம கவலை தீந்தாச்சு, நம்ம கனவு நிறைவேறுது. இனி எல்லாம் சரியாகும். அன்னைக்கு அந்த வீட்ல ஒரு புது வெளிச்சம் வந்துச்சு. அதிமுகவோட வாக்குறுதி நிறைவேறும் நேரம் வந்துடுச்சு. அந்த குடும்பத்தோட கனவு கண் முன்னாடி நின்னது. வெறும் ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லாது, அவங்க வாழ்க்கையே அந்த நாளிலிருந்து மாறுது. ஒரு வாக்குறுதி, ஒரு குடும்பத்தோட புன்னகை. வெறும் பாத்திரம் பார்த்து கஷ்டப்பட்டவங்க இன்னைக்கு நிறைஞ்ச வாழ்க்கையே தொட போறாங்க. அந்த ஒரு நிமிஷம் வாழ்க்கையிலே மறக்காத நிமிஷம். கண்ணீரோட காத்திருந்த கனவு கண் முன்னாடி நிறைவேறுது. இப்படி ஒரு மாற்றம் கொண்டு வரவங்க அதிமுக மட்டுமே. ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையே இப்படி மாத்துவாங்க. இப்போ வாடிக்கையாளங்க திரும்பி போவதே இல்ல. ஏன்னா மாவு எப்பவும் ரெடியா இருக்கு. கனவு கண்ட 100 பேருக்கு மாவு கொடுக்கறாங்க. இன்னைக்கு அந்த கனவு நிறைவேறுது. இது மட்டும் இல்ல, இனி இந்த குடும்பம் முன்னேறுது. ஒரு குடும்பத்தின் கதை மட்டும் இல்ல இது. குளிர்சாதன பெட்டி இருக்கும். தமிழக மக்களின் வாழ்வை மாற்றும் இந்த உறுதிமொழி. இது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களோட தேர்தல் வாக்குறுதி. நல்லாட்சி நாயகர் எடப்பாடியாரின் ஆட்சி தொடர வாக்களிப்போம் இரட்டை இலைக்கே. நல்லாட்சினா எடப்பாடியார் தான். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கே.